அப்ப எனக்குள்ள பசுமாடு ஐயா தப்பா உன் பெரிய மகன் கலங்கி நிக்குது நீ பெத்த பொண்ணு உசா கலங்கி நிக்குது ஐயா நீ பெத்த மக்களுக்கு என்ன என் சொல்லிட்டு போன உன்னுடைய மகனுக்கு என்ன என் சொல்லிட்டு போன ஆனா நான் பெத்த செல்வங்களா உங்களை பாதியில விட்டுட்டு போறேன்னு உங்களோட பாதியில விட்டுட்டு போறேன்னு நீ என்ன நினைச்சியா உடலை விட்டு உயிர் பிரிய போயுது வெண்ணிலம்மா உனக்கு மதுராபுரி பட்டணம் உனக்கு மலைக்கு மேல கட்டடம் அப்ப உனக்கு மாலை பொருத்தம் இல்ல நீ பொருத்த கோட்டில உனக்கு மாம சம்பத்தையா இன்றோடு உனக்கு சொந்தம் இல்ல ஐயா 7 பெண்களையும் 2 ஆண் குழந்தைகளையும் பெற்றெடுத்த சம்பத்தையா உன்னுடைய 7 பெண்கள் அப்ப எங்களுக்கு யாரு பாருக்காங்க உன்னுடைய பெண்கள் நாங்க கலங்கி நிக்கிறோமாப்பா ஐயா உன்னுடைய பெரிய மருமக பிள்ளை உன்னுடைய பெரிய மகள் உஷா கங்கன் இவங்க இருவரை என்ன சொல்லி ஆடுறாங்க உன்னுடைய பெரிய மகள் உஷா என்ன சொல்லி ஆடுறாங்க அப்ப எனக்கு ஆடிக்க ஓயட பெற்றெடுத்த அப்பா உபகத்தை நான் எப்ப பாடி நான் பார்க்க போறேன் என்ன தட்டு தூக்கி வளர்த்தப்பா பாதக்காரப்பனு தப்பு தப்பனு அது நான் பெற்ற செல்வமே உசா அப்படின்னு எப்ப நீ சொல்ல போற எனக்கு அடிக்கிறீங்கய்யா எங்களை பெற்றெடுத்த சம்பத்தப்பா இன்னைக்கு அப்பா இல்ல எங்களுக்கு பண்டிகையா பண்டிகையா எனக்கு அப்பா இருந்திருந்தா எனக்கு அண்டா சீரு வரும் நான் பிறந்த காட்டில் எனக்கு அப்பா சீரு அப்பா எனக்கு முன்ன வரும் ஐயா சம்பத் ஐயா உன் 7 பெண்களுக்கு இனி தாய் வீட்டு சீரு யார் ஐயா கொடுக்க போறாங்க எங்களுக்கு ஆத்தா விட்டு சீரு எப்ப வருன்னு ஒவ்வொரு பெண்களுமே பிறந்த வீட்டுக்கு வரும்பொழுது தாயை பார்க்கணும் தந்தையை பார்க்கணும் சந்தோஷமா வருவாங்க நீ பெற்றெடுத்த 7 பெண்களா ஐயோ நம்ம அப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே இன்னைக்கு எனக்கு தாய் வீட்டு சீரு யாரு கெடுப்பாங்கன்னு எனக்கு ஆத்தா விட்டு சீரு யாரு கெடுப்பாடுன்னு நீ பெற்றெடுத்த 7 பெண்களா ஆடுறாங்களா ஐயா அப்ப எனக்கு தாய்க்கு இருத்தீங்க ஐயா எங்களை பெற்றெடுத்த சம்பந்தப்பா எங்களுக்கு தந்தை இல்ல அப்பா எங்களுக்கு பண்டிகையா பண்டிகையா எங்களுக்கு தந்தை இருந்திருந்தா எங்களை பெற்றெடுத்தாப்பா எங்களுக்கு தவளை சீரு வரும் பிறந்த கோட்டில் எனக்கு தந்தை சீரு அப்பா எனக்கு முன்ன வரும் ஐயா நீ பெற்றெடுத்த 2வது மகள் எல்சம்மா உன்னுடைய மருமக பிள்ளை தனபால் ஐயா என்ன சொல்லி ஆடுறாங்க அப்ப எனக்குள்ள பசுமாடு ஐயா தப்பா உன் பெரிய மகன் கலங்கி நிக்குது நீ பெத்த பொண்ணு உசா கலங்கி நிக்குது ஐயா நீ பெத்த மக்களுக்கு என்ன என் சொல்லிட்டு போன
உன்னுடைய மகனுக்கு என்ன ஏன் சொல்லிட்டு போன? ஆனா நான் பெத்த செல்வங்களா உங்களை பாதியில விட்டுட்டு போறேன்னு உங்களோட பாதியில விட்டுட்டு போறேன்னு நீ என்ன நினைச்சியோ? உடலை விட்டு உயிர் பிரிய போகுது. அட நான் பெத்த மக்களே, நான் தொட்டு தாலி கட்டிய மனைவி வெண்ணிலாவை விட்டுட்டு, என் மகன் ஒரே ஒரு மகனை விட்டுட்டு என் பெரிய மகன் சென்று எடுத்துக்க நானும் போறேன்னு போறேன் ஐயா. உன்னுடைய மகள் எல்சு தடபல என்ன சொல்லி ஆடுறாங்க? அப்பா எனக்கு குள்ள பசு மாடு எங்களை பெற்றெடுத்தப்பா எனக்கு கொட்டாயிர அப்பா எனக்கு கட்டியிருக்கோம். அப்படி கொடுத்த பொண்ணு வீடு வந்தா எங்களுக்கு கொட்டாடு அரைஞ்சிருக்கோம். அப்படி வச்ச கொய்யா மரம் அப்பா எனக்கு பிஞ்சறங்க. அப்பா எனக்கு வெள்ள பசு மாடு எங்களை பெற்றெடுத்தப்பா எங்களுக்கு வாசலில அப்பா எனக்கு கட்டியிருக்கோம். அப்படா வாழ்ந்த பொண்ணு வீடு வந்தா எங்களுக்கு வாசனை அரைஞ்சிருக்கோம். அப்பா நீ வச்ச வாழை மரம் அப்பா எங்களுக்கு பிச்சரமா. உன்னுடைய மூன்றாவது மகள் கற்பக என்ன சொல்லி ஆடுறாங்க? அப்பா நீ பெற்றெடுத்த பெண்களாக 7 வரும். உங்கள் மீது அவ்வளவு பாசமா இருந்தோமே அப்பா. அப்பா எனக்கு கட்டெரும்பு கையில ஐயா சம்பத்தையா உன்னுடைய மகள் கற்பகம் உன்னுடைய மருமக பிள்ளை ரவி எங்களுக்கு கடுதாசி 2 ஒட்டி வரும். அந்த கடுதாசி பிரிச்சு பார்த்தா எங்களுக்கு கடத்த மனைவி இருக்கும். எங்களை பெற்றெடுத்தாப்பா இந்த கற்பக கள்ளிக்கோர அப்பா எடுக்காதல இருக்கும். ஐயா சம்பத்தையா உன்னுடைய மகள் கற்பகம் எனக்கு சித்தெரும்பு கையில எங்களை பெற்றெடுத்தாப்பா எனக்கு சீட்டு 2 அப்பா எனக்கு ஒட்டி வரும் ஒட்டி வரும். அந்த சீட்டை பிரிச்சு பார்த்தா எங்களுக்கு சேர்த்த மனைவி இருக்கும். நான் பிறந்த காட்டில் இந்த கற்பகத்தை செல்லிக்கோர அப்பா எங்களுக்கு அதில் இருக்கும். அம்மா எனக்கு தாய் வீட்டு கோடி வருது ஐயா சம்பத்தையா. எனக்கு ஆத்தா வீட்டு கோடி அப்பா. உன் பிள்ளை எனக்கு ஆத்தா வீட்டு கோடி கொடுக்கிறாரு அருண் பாஷா. எனக்கு தாய் வீட்டு கோடிடா. இந்த யாரும் இல்லாத திக்கற்ற பாவிக்கு எனக்கு ஐயா சம்பத்தையா உன்னுடைய மகன் நீ பெற்றெடுத்த மகன் இந்த திக்கற்ற பாவிக்கு இந்த கதி கற்ற பாவிக்கு இந்த யாரும் இல்லாத நகைக்கு எனக்கு தாய் வீட்டு கோடிடா. நீ பெற்றெடுத்த மகள் சித்ரா உன்னுடைய மருமக பிள்ளை முரளி என்ன சொல்லி ஆடுறாங்க? அப்பா எனக்கு கையெல்லாம் கண்ணாடி எங்களை பெற்றெடுத்தப்பா நாங்க கர்ண பெத்து அப்ப நாங்க ராஜாத்தி. அப்படி கை கொடுத்த நாள் முதலும்
இந்த கன்னிமான குழச்சோ சம்பத்தையா நீ போன நாள் முதலா நீ பெற்றெடுத்த மகள் சித்தரா என்ன பெற்றெடுத்த அப்பா நீ கற்பூரமா நின்றெறிஞ்ச அப்ப எனக்கு விரல் அல்ல கண்ணாடி எங்களை பெற்றெடுத்த அப்பா நாங்க சம்பத்து பெத்த நாங்க ராஜாத்தி ராஜாத்தி அப்பா நீ விரல் கொடுத்த நாள் முதலும் நீ பெற்றெடுத்த மக சித்ரா நீ விரல் கொடுத்த நாள் முதலும் இந்த வள்ளி மடம் குழச்ச நான் பிறந்த கோட்டில படி விளக்கா படி நின்றறிஞ்ச ஐயா சம்பத்தையா உன்னுடைய மகள் தோஷிபா உன்னுடைய மருமக பிள்ளை ராமு என்ன சொல்லி அழுறாரு அப்ப எனக்கு வாசலுக்கு தோட்டத்துக்கோ எங்களை பெற்றெடுத்தாப்பா நாங்க வளர்த்த ஒரு அப்ப நாங்க மேடியாளோ அப்ப நாங்க வளர்ந்து கருவடைஞ்சோம் நான் பிறந்த கோட்டில நாங்க வருத்தத்துக்கு பாதி நாங்க பெண் பிறந்தோம் உன்னுடைய மகள் பாரதி ஆனந்தி எங்களுக்கு தோட்டத்துக்கு வாசலுக்கோ பாட கடை கொட்டி பொண்ணப்பா நாங்க துளுத்த ஒரு அப்ப நாங்க மேடியாளோ அப்ப நாங்க துளுத்து கருவடிஞ்சோம் நான் பிறந்த கோட்டில நாங்க துயரத்துக்கு பாதி நாங்க பெண் பிறந்தோம் ஐயா நீ பெற்றெடுத்த மகன் அருள் பாஷா அப்பா நாங்க காசுக்கு நெல்லு வாங்கி நாங்க அண்ணன் தம்பியா இருவரா இருந்தோமே நான் இப்ப தடி மரமா இருக்கிறேன்னு அப்ப நான் காசுக்கு நெல்லு வாங்கி நான் களத்தில அப்பட காட வச்ச அந்த கால நிழலாகுமா நான் பிறந்த கோட்டில் இன்னைக்கு கண்டவங்க அப்பா எனக்கு அப்பாவுமா அப்பட பணத்துக்கு நெல்லு வாங்கி எங்களை பெற்றெடுத்தாப்பா நான் பாறையில படக காட வச்சோம் அந்த பாறை நிழலாகுமா நான் பிறந்த கோட்டையில் இன்னைக்கு பாக்குறவங்க அப்பா எனக்கு அப்பாவுமா ஐயா உன்னுடைய பேர பிள்ளைகள் உன்னுடைய பேத்திகள் உன்னுடைய சொந்த பந்தங்கள் உடன் பிறந்த அக்கா தங்கை உடன் பிறந்த அண்ணன் தம்பி இனி முகத்தை நாங்க பார்க்க முடியாதானு உன்னுடைய பேர பிள்ளைங்க அனைவரும் கலங்கி நிற்கிறார்களே தாத்தா எங்களை தூக்கி வளர்த்த என் தாத்தா எங்களை செல்லமா வளர்த்த எங்க தாத்தா நீங்க உங்க பேர பிள்ளைங்க அவனுக்கு ஆடம்பரமா திருமணம் செய்வதை போல செய்கிறார்கள் ஐயா அம்மா எனக்கு தலைக்கடை வாசலிலே எனக்கு தங்க முருக மரம் எனக்கு தழி உண்டு காய் உண்டு அம்மா நான் தங்க சரணெடுத்து நான் தழை ஒதுக்கி சம்பத்தை எனக்காய் அறுத்தோம் அந்த தழைக்கு சொந்தக்காரி எனக்கு தழியும் உளிர்துல எனக்கு தங்க மரம் சாயுதுடா
ஐயா உன்னுடைய பேர பிள்ளைங்க இருந்தா நீங்க போதும் அம்மா எனக்கு போல கடை வாசலில ஐயா சம்பந்தையா அவருடைய பேர பிள்ளைங்களுக்கு பொண்ணு முருங்க மரம் எனக்கு பூ உண்டு காய் உண்டு நாங்க பொண்ணு சரண் எடுத்து நான் பூவதிக்கு தாத்தனக காய் அறுத்தோம் அந்த பூவுக்கு சொந்தக்காரி இன்னைக்கு பூவு உளிர்துடா எனக்கு பொண்ணு மரம் சாயுதுடா ஐயா சம்பந்தையா நீ பெத்தெடுத்த 7 பெண் இருந்தா நீங்க போதும் ஐயா நம்ம சிங்கி